போச்சு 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 போச்சு. மழை வந்துருச்சா? இப்பதான் வெயில் அடிச்சிச்சு. எல்லா உடுப்பையும் கழுவிடலாம், காய வச்சிடலாம்னு நினைச்சேன். அதுக்குள்ள மழை. இந்த மழை காலம் வந்தா நல்லதுக்கு போறது கெட்டதுக்கு போறது ஒன்றும் இல்லைன்னா உடுப்பை காய வைக்கிறதுக்கு கூட இல்லை. வெயில்னா கூட தாங்கிக்கலாம். இந்த மழை காலம் என்னைக்குதான் முடிய போகுதோ கடவுளே. என்ன வெயில், என்ன வெயில். வெயில் காலம் வந்தாலும் போதும் மனுஷன் வெளியே போயிட்டு வர்றதுக்குள்ள கருப்பாயிரலாம் போல இருக்கு. ஒரு நாளாவது மழை பெஞ்சா நல்லா இருக்கும். ஃபேனை போட்டு உட்காரணும். என்னைக்குதான் இந்த வெயில் காலத்துக்கு ஒரு விடிவு காலமோ சாமி.